ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் சாதம். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோம் பார்ப்போம். அரிசி, நெய், உப்பு, நல்லெண்ணெய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா. நம்ம 2 தேங்காயோட தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு, வெந்தயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய். அதோட நம்ம 1/2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு நம்ம தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எப்படி சமைக்கலாம்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் நல்லா சூடாகிட்டு நம்ம 2 ஸ்பூன் நெய் ஊற்றுதோம். நெய் நல்லா சூடானோடனே 50 ml நல்லெண்ணெய் ஊற்றுதோம். வெந்தயம் போடுதோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடுதோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மிளகா, மல்லி, புதினா எல்லாத்தையும் உள்ளே சேர்க்குறோம். நான் 2 தக்காளி 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா கிளறி விடுதோம். வெங்காயம், தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குதோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன்னா இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா அடி பிடிக்காமல் வதக்குங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு ஸ்மெல் வராது. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை உள்ளே சேர்க்குறோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் தண்ணியை உள்ளே சேர்க்குறோம். தேங்காய் தண்ணி எதுக்கு ஊற்றோம்னா நல்லா சோறு சாப்பிட்டா பிசு பிசுன்னு இருக்கும். தேங்காய் பால் நல்லா கொதிக்க வந்தனையும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறோம். தேங்காய் பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம அரிசியை நல்லா வடித்து உள்ளே போடணும். தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் சோத்துக்கு தண்ணி கூடிரும், குழஞ்சிரும். நல்லா அரிசியை வடிகட்டி போடணும். இல்லை அடுத்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். சோறு கொஞ்சம் வேகந்தனையும் நம்ம மூடி வைப்போம். சோறு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்பப்போ திறந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கிறணும், இல்லைண்டா அடி பிடிச்சிரும். அடுத்து கட்டி தயிர் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் போடுவேன். உள்ளே சேர்க்குறேன். கொஞ்சம் கிளறி விடணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சோறை மூடி வைக்கிறோம். சோறை திறந்து பக்கம் கொஞ்சம் முக்கால் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ சோறை நம்ம தம் போட போகிறோம். தோசை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம இது ஒரு தோசைக்கல்லை தூக்கி வச்சு அதுக்கு மேலே தூக்கி வச்சு மூடி வச்சிட்டோம்னா அந்த இருக்கிற கொஞ்சம் தண்ணி எனக்கு வற்றிடும். நம்ம இந்த ரெசிபியை ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.